ஹாய் ஹலோ சினிமாலை வியூவர்ஸ். இன்னைக்கு சினிமாலை டியூனப்ல நாங்கள் அடுத்து பார்க்க போகிறது மறக்குமா நெஞ்சம் படத்தோட அஃபிஷியல் ட்ரைலர் வெளியாகிருக்கு. அதில் இருக்க முக்கியமான விஷயங்கள் என்னன்னு சொல்லி நாங்கள் பார்க்கலாம். இந்த படத்தை பார்த்தீங்க சொன்னால் Raako.Yoagandran அவர் வந்து இயக்கி இருக்கிறாரு. ஸோ அடிஷனல் ஸ்க்ரீன் பிளே டயலாக்ல வந்து அக்ஷய் புலா அப்படின்றவர் வந்து ஒர்க் பண்ணி இருக்காங்க. சச்சின் வாரியர் அப்படின்றவர் வந்து மியூசிக் பண்ணி இருக்கிறாரு. ஆக்சுவலி நம்ம ஸ்கூல் தான் நம்ம லைஃப்லயே ஒரு கோல்டன் பீரியட். சினிமாட்டோகிராஃபி ஒர்க் வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கிறது வந்து கோபி துரைசாமி, அவரும் சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதே போல் எடிட்டர் வந்து பாலமுரளி, அவரோடு சேர்ந்து சசாங்க் மாலை அப்படின்றவர் வந்து எடிட்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரெய்லர் மறக்குமா நெஞ்சம் அஃபிஷியல் ட்ரெய்லரை கட் பண்ணியிருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆகாஷ் அசோமி அப்படின்றவர். இப்போ நாங்கள் இந்த மறக்குமா நெஞ்சம் படத்தில் வந்து யாரெல்லாம் வந்து முக்கியமாக நடிச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம். உங்களுக்கு தெரியும், விஜய் டிவி புகழ் ரக்ஷனோட மெயின் ஹீரோவாக பண்ணுற ஒரு படம். அவரோட வந்து தீனா, அதே போல் மலினா வந்து ஹீரோனியாக பண்ணியிருக்காங்க. அதே போல் ஃப்ராங்க் ஸ்டார் உங்களுக்கு தெரியும் ராகுல், அதே போல் ஸ்வேதா வேணுகோபால் அவங்க பண்ணியிருக்காங்க. ஸ்கூல் முடிஞ்சு 10 வருஷம் ஆகுது, ஒரு நாளைக்கு 10 தடவையாவது ஸ்கூலை பற்றி பேசிடுறாங்க. பருவகால நினைவிது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா முனிஷ்காந்த் வந்து முக்கியமான ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க. அதே போல் சின்னத்திரையில் ஃபேமஸான அகிலா வந்து பண்ணியிருக்காங்க. அருண் குறை இன்னும் மதர்ஸ் வந்து நிறைய பண்ணியிருக்காங்கன்னு கூட நாங்கள் சொல்லலாம். சூப்பராக ஒரு பள்ளி காலம், அதாவது ஸ்கூல் டைமில் இருக்க ஒரு கதையை வந்து ஞாபகம் விட்டுற மாதிரி தான் இந்த ட்ரெயிலர் வந்து அமைஞ்சிருக்கு. கார்த்திக் கண்ணின் வழி ஒரு காதல் ஒளி. இதில் பார்த்தீங்க சொன்னால் ஒரு மலை கிராமம் இருக்கும் இல்லையா, ஒரு கிராமத்தில் இருக்கிற அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே வந்து பள்ளி காலத்தில் அவங்க எதெல்லாம் மிஸ் பண்ணுவாங்க. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஒவ்வொரு பேக்ரவுண்ட் இருக்கும். ஸோ அதில் வந்து அவங்க எந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்காங்க அப்படின்றத காட்டியிருப்பாங்க. அதே போல் ஒரு ஆசிரியருடைய வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும் அப்படின்றதையும் இதில் வந்து ரொம்ப அழகாக காட்டியிருக்க மாதிரி இருக்குது. ஆனுவல் டேல ப்ரொபோஸ் பண்ணுற ஐடியாவை இன்னும் ஃபாலோ பண்ணுறீங்க. ஒரு மலை பிரதேசம் அப்படின்னு ஷூட் போனாலே இந்த மாதிரி ஸ்கூல்ஸ் அங்கே இருக்கக்குள்ள பார்க்கக்குள்ள சிட்டிஸில் இருக்கவங்களும் சரி, கிராமத்தில் இருக்கவங்களும் சரி, எல்லா இடத்துலேருந்துமே வந்து படிக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி இருக்கிற இடத்துல வந்து எவ்வளோ கலர்ஃபுல்லாக ஒரு விஷயத்தை காட்டலாமோ அப்படி ஒரு அழகாக வந்து காட்டியிருக்காங்க. அதாவது எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இந்த படத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்றது இந்த ட்ரெயிலர் பார்த்தோன்னே தெரியுது. இந்த லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்துருக்கதே ஒரு தனி சுகம், தனி கெத்து இல்லை. ரக்ஷன் வந்து அந்த ஸ்கூல் காலத்தில் இருக்கிறதா இருக்கும், அதுக்கப்புறம் வந்து அவர் ஒரு லவ் பண்ணுறதா இருக்கட்டும், லவ் பண்ணி அந்த லவ் சொல்ல முடியாமல் ஸ்கூல் டைமில் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க இல்லையா, அதாவது ஃபேவல் டே டைம் நடக்கக்குள்ள தான் வந்து சொல்லணும் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. அதை வந்து தீனா அவரோட ஸ்டைலில் வந்து கலாய்க்கிறதா இருக்கட்டும், ஃப்ராங்க் ஸ்டார் உங்களுக்கு தெரியும் ராகுல் அவர் வந்து பண்ணுறதா இருக்கட்டும், முனிஷ்காந்த் அவருடைய அந்த லைஃப் ஸ்டைல் அதை சொல்கிறதா இருக்கட்டும், பார்க்குறதுக்கு ரொம்பவே கூட்டாக அழகாக பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. இல்லை கண்டிப்பாக சொல்லணும், ஒரு இந்த மாதிரி ஸ்கூல் டைமான ஒரு படத்தை நம்ம வந்து பண்ணக்குள்ள வந்து கம்போஸ் பண்ணுற மியூசிக் வந்து ரொம்ப தரமாக இருக்கணும். சச்சின் வாரியர் ரொம்பவுமே வாரியராக இந்த படத்தை பண்ணியிருக்காரோ அப்படின்ற மாதிரி தான் பார்க்கக்குள்ள நல்லா இருக்கு. அடுத்து டிஓபி கோபி துரைசாமி அவர் வந்து பண்ணியிருக்காரு. சீன் ஷார்ட்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கு. அந்த இயற்கையை வந்து கண்ணு முன்னாடி கொண்டு வந்திருக்காங்க, அதுவுமே ரொம்ப அழகா இருக்கு. எவ்வளோ விஷயம் டக்குன்னு மாறி போச்சு. ஸோ Raako.Yoagandran இந்த படத்தை வந்து சூப்பராக பண்ணியிருப்பார் அப்படின்ற மாதிரி இருக்கு. வெகு விரைவில் பார்த்தீங்க சொன்னால் மறக்குமா நெஞ்சம் எங்களுடைய வாழ்க்கையை திருப்பி பார்க்கக்கூடிய, அந்த பள்ளிக்கால வாழ்க்கையை திருப்பி பார்க்கக்கூடிய அந்த ஒரு வைபை நமக்கு உருவாக்க போகுது அப்படின்னால இந்த மாற்று கருத்து இல்லை. ஸோ அந்த படத்துக்காக நானும் வெயிட்டிங், நீங்களும் வெயிட் பண்ணுவீங்க. இது வரைக்கும் நீங்கள் சினிமாலை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கோலிவுட் தொடங்கி ஹாலிவுட் வரைக்கும் உடனுக்குடனான அனைத்து சினிமா செய்திகளையும் தெரிந்து கொள்ள சினிமாலை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் Facebook, Twitter, Instagramமில் cinemaalai.com ஃபாலோ பண்ணுங்க.